Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் உங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் பாஸ்வேர்ட் எப்படி சேஞ்ச் பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்ட அப்புறமா கீழே ரைட் சைட் கார்னரில் உங்களோட ப்ரொஃபைல் பிக் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு டாப் ரைட் சைட் கார்னரில் 3 லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே செட்டிங்ஸ்ன்னு சூஸ் பண்ணுங்கள். செட்டிங்ஸ்ன்னு சூஸ் பண்ணிட்ட அப்புறமா செக்யூரிட்டி அப்படின்னு சூஸ் பண்ணி பாஸ்வேர்ட் சூஸ் பண்ணுங்கள். இப்போ இங்கே உங்களோட கரண்ட் பாஸ்வேர்ட் கொடுங்க. இங்கே வந்து உங்களோட விருப்பப்பட்ட நியூ பாஸ்வேர்ட் என்டர் பண்ணுங்கள். செக்யூரிட்டி இன்னொரு வாட்டி ரீஎன்டர் பண்ணுங்கள். நியூ பாஸ்வேர்ட் அப்புறமா டாப் ரைட் சைடில் டிக் மார்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட புது பாஸ்வேர்ட் சேவ் ஆகிருக்கு. தேங்க்யூ.